wisdom that is in me, I speak it out of my mouth, it is mystery. என் உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த ஞானத்தை நான் வெளிப்படையாக பேசும்போது மறைபொருள்களை நான் பேசுகின்றேன். So when a person is speaking in tongues, he is speaking the wisdom and the knowledge of God out of his spirit. ஒருவர் பல மொழிகளில் பேசும்போது அங்கே இருக்கின்ற ஞானமும் அறிவும் அந்த பேசக்கூடிய மொழியின் வழியாக அது வெளிப்படுத்தப்படுகின்றது. So I got XYZ problem in my life. என்னுடைய வாழ்க்கையிலே XYZ என்று பல வகையான பிரச்சனைகள் இருக்கலாம். I don't know how to come out. அதிலிருந்து நான் எப்படி வெளிவருவது என்று எனக்கு தெரியவில்லை. I need wisdom. எனக்கு விவேகம் தேவைப்படுகின்றது. I need knowledge. எனக்கு அறிவு தேவைப்படுகின்றது. What do I do? நான் என்ன செய்கின்றேன்? I start speaking in tongues. நான் அந்நிய மொழியிலே பேசுகின்றேன். When I am speaking in tongues, I am speaking the solution to my problem. நான் இவ்வாறு இந்த மொழியிலே பேசும்போது என்னுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை பேசுகின்றேன். But I am speaking in a form of a mystery I do not understand. ஆனால் நான் பேசுவது ஒரு மறைபொருளாக இருக்கின்றது, அது எனக்கு புரியவில்லை. Now when I have drawn that mystery out of me, I pray to the Lord, now give it back to me in understanding, and God will give me now that same wisdom that I've drawn from this well with understanding, and God brings solution in my life. இவ்வாறு நான் எனக்கு உள்ளே இருந்து பேசக்கூடிய இந்த விவேகமும் அறிவும் வெளியே வரும்போது எனக்கு புரிவதில்லை. ஆனால் அதே நான் ஆண்டவரிடத்தில் கொடுத்து கேட்கும்போது எங்கிருந்து இந்த உள்ளே கிணறு போன்ற இந்த பகுதியிலிருந்து எடுக்கப்பட்ட இந்த விவேகமும் ஞானமும் மறைபொருளாக இருப்பதற்கு புதிய ஒரு விளக்கம் ஆண்டவர் அளிக்கின்றார். அப்போது என்னுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கின்றது. Is that a powerful gift? இது ஒரு மிகவும் வல்லமையான வரம் அல்லவா? Hello, is this a powerful gift? இது ஒரு வல்லமையான ஒரு கொடை அல்லவா? So if you have got a problem with your children, you don't know what to do, pray in tongues. உங்கள் குழந்தைகளிடத்தில் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் உங்களுக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லையா? நீங்கள் இந்த டங்ஸில் புதிய மொழியில் நீங்கள் பேசி ஜெபியுங்கள். And the Spirit of God will give you the wisdom. ஆண்டவருடைய ஆவியானவர் உங்களுக்கு விவேகத்தை தருவார். Watch this. Likewise, Romans 8:26, likewise the Spirit also helps our weaknesses, our infirmities. அவ்வாறே ரோமர் 8:26 சொல்லப்பட்டுள்ளது, ஆவியானவர் நம்முடைய வலுவின்மையில் நமக்கு உதவி செய்கின்றார். For we do not know what we should pray for as we ought. நாம் ஜெபிக்கும் போது எப்படி ஜெபிக்க வேண்டும், எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று நமக்கு தெரிவதில்லை. But the Spirit himself makes intercession for us with groanings which cannot be uttered. ஆனால் ஆண்டவருடைய ஆவியானவர் தாமே சொல்லனா பெருமூச்சுகளோடு நமக்காக பரிந்து பேசி ஜெபிக்கின்றார். Today I am going back home to Bangalore. நான் இன்று திரும்ப பெங்களூருக்கு செல்கின்றேன். Now do I know what's going to happen on the road? எனக்கு தெரியாது வழியிலே ரோட்ல என்ன நடக்கும் என்று. If the devil has planned an accident, he can kill me on the way. சாத்தான் ஒரு விபத்தை ஏற்பாடு செய்திருந்தால் அந்த விபத்தில் நான் இறந்து போகலாம். Correct? I don't know. எனக்கு இது தெரியாது. But does God knows? கடவுளுக்கு இது தெரியுமா? Hello, does God knows the devil's plan? கடவுளுக்கு அந்த சாத்தானுடைய திட்டம் தெரியுமா? So what will the Spirit of God do? இப்போது ஆண்டவருடைய ஆவியானவர் என்ன செய்வார்? He will use my vocal cords and make me open my mouth and speak the word and intercede on my behalf so that the devil's plan is cancelled from my life. இப்போது ஆவியானவர் என்னுடைய உள்ளுணர்வை ஆவியை தூண்டி இந்த அந்நிய மொழியிலே டங்ஸ்ல ஜெபிக்கும்படியாக தூண்டுவார். அவ்வாறு ஜெபிக்கும் போது இந்த சாத்தானுடைய திட்டமானது முறியடிக்கப்படும். And he makes intercessions with groanings. சொல்லனா பெருமூச்சுகளோடு பரிந்து பேசி ஜெபிக்க செய்கின்றார். Now what is the meaning of interceding with groanings? பரிந்து பேசி பெருமூச்சுகளோடு பரிந்து பேசி என்றால் என்ன? Have you ever taken a small baby? Any mother over here? யாராவது சிறிய குழந்தையை நீங்கள் கையிலே வைத்திருக்கின்றீர்களா? In Nagarkoil all ready made children, nobody became mother. நாகர்கோயிலே எல்லாமே ரெடிமேட் ஷாப்ல துணி வாங்குவது போன்று ரெடிமேட் குழந்தைகள் இருக்கின்றார்களா? யாருமே குழந்தையை கையில் வைத்திருக்கவில்லையா? Okay, you got children? குழந்தைகள் இருக்கா உங்களுக்கு? How many? எத்தனை குழந்தைங்க? 4. 4. Wow. Now you got the first baby first. Now I am the baby. La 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 baby la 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 la.
You talk like this. Alelele kuchu munnu kitti tatu tutu puttu tatu tutu. Don't you do that? All modern mothers. Chanule and the baby will Alelele kutu puttu. Correct? Right or wrong? Now. What language is that? Tamil? Channu munnu chinnu tandu din din dun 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 dun. அது என்ன மொழி? அது ஏதாவது தமிழ் மொழியா இங்கிலீஷ் மொழியா ஏதாவது என்ன மொழி? மழலை மொழி, அந்நிய மொழி. It is the language of love. அது அன்பின் மொழி. Now, when the baby is crying in the bedroom, she forgot to translate. உங்க குழந்தை உங்கள் படுக்கை அறையில் அழும்போது The mother is warming the milk in the kitchen. அம்மா அந்த குழந்தைக்கு தேவையான பாலை சமையலறையில் நின்று தயார் பண்ணி கொண்டிருக்கின்றார்கள். அப்போது குழந்தையினுடைய அழுகை சத்தம் கேட்கின்றது. I just said mother is warming the milk in the kitchen. That no. Okay. The baby is crying. அப்போது குழந்தை அழுகின்றது. The mother will say, "Alelele dudu coming, chunnu dudu coming." அப்போ அம்மா அங்க இருந்து சொல்லுவாங்க லாலேலாலேலோல சல்லலோலோ சுட்டு கம்மே அப்படி சொல்லுவாங்க. Correct? And the baby who hears the voice of the mother is quiet. அந்த குழந்தை அந்த அம்மாவுடைய அந்த சத்தத்தை கேட்டதும் அழுகையை நிறுத்திவிடும். Now, just as you are speaking to the baby by lowering your level and saying alelele buddu dudu, and the baby also starts speaking na na ma me da da ba da. நீங்கள் எவ்வாறு அந்த குழந்தையின் அந்த தகுதிக்கு ஏற்றவாறு சின்ன குழந்தைக்கு எப்படி புரியுமோ அவ்வாறு இறங்கி அந்த மொழியில் பேசுகின்றீர்களோ அதுபோல உங்களை பார்த்து அந்த குழந்தையும் லா லா தா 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 அப்படி பேசு. The baby talks so fast. Na na da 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 ba. Yeah, da. Fast baby. Praise the Lord. Praise Now the when Lord. the baby is saying ma na, the day the baby says ma, you will say to the husband, today baby said ma. எப்போது குழந்தை மா என்று சொல்ல ஆரம்பிக்கின்றதோ அப்போது கணவரை பார்த்து இன்று குழந்தை அம்மா என்று சொன்னது மாமா என்று சொன்னது என்று நீங்கள் சொல்வீர்கள். Correct? The mother is so much happy. அந்த அம்மாவுக்கு மிகுந்த சந்தோஷம். In the same way God is saying to you, அதே போல்தான் ஆண்டவர் உங்களிடம் சொல்வார், you are my child. நீ என்னுடைய குழந்தை. You are that small baby. நீதான் அந்த சிறிய குழந்தை. I want you to talk the new language. நான் உன்னிடத்திலே அந்த புதிய மொழியில் பேச விரும்புகிறேன் என்று சொல்வார். This language is between the father and you, and it is called a language of love. இது உங்களுக்கும் தந்தைக்கும் உள்ள அந்த மொழி, இதற்கு என்ன சொல்வார்கள்? அன்பின் மொழி என்று. Praise the Lord. Praise the Lord. Hallelujah. Hallelujah. So many a times a person is speaking in tongues, no words are coming out, only la, la, and the person is groaning in the spirit, no words, just tears, and the spirit is talking to the Lord. எப்போதெல்லாம் இந்த அந்நிய மொழியிலே பேசும்போது பேசிக்கொண்டிருக்கின்றோமோ அப்போது வார்த்தைகள் வெளிவருவதில்லை. ஒரு சத்தம் இன்னும் பெருமூச்சுகளோடு கண்ணீரோடு ஜெபிக்கும் அந்த ஒரு பழக்கம் தான் இருக்கின்றது. அதுதான் அந்த தன்மை தான் ஆவியிலே பேசுகின்ற தன்மை. And verse number 27 says, ரோமர் 8:27 இவ்வாறு சொல்கின்றது, and he that searches the heart knows what is the mind of the spirit. 27. உள்ளங்களை துருவி ஆயும் கடவுள் தூய ஆவியாரின் மனநிலையை அறிவார். Now, what you are thinking in your mind, does your spirit knows? What you are thinking in your mind, does your spirit knows? உங்கள் மனதிலே இருப்பது உங்கள் ஆவிக்கு தெரியுமா? What your neighbor is thinking in her mind, does your spirit knows? அடுத்தவர்களுடைய எண்ணத்திலே இருப்பது உங்களுடைய ஆவிக்கு தெரியுமா? So you know what you are thinking in your mind. உங்களுடைய மனதிலே இருப்பது உங்களுடைய ஆவிக்கு தெரியும். In the same way, what God is thinking in his mind, does his spirit knows?
ஆண்டவர் அவருடைய மனதில் என்ன நினைக்கின்றார் என்று ஆண்டவருடைய ஆவிக்கு தெரியும். Hello. ஆண்டவருடைய ஆவிக்கு தெரியுமா? Now his spirit is in your spirit. ஆண்டவருடைய ஆவி உங்களில் இருந்தால், And his spirit is using your vocal cord, not your mind, and making you speak words in according to the plan, will of the Father. உங்களில் இருக்கக்கூடிய அந்த ஆவி ஆண்டவருடைய எண்ணத்தில் இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகளை பேசுவதற்கு இந்த அந்நிய மொழி உதவுகின்றது. That is why the word of God says, because he makes intercessions for the saints according to the will of God. அதனால் தான் பரிந்து பேசி ஜெபிக்கக்கூடிய, ஆண்டவருடைய விருப்பத்தின்படி பரிந்து பேசி ஜெபிக்கக்கூடிய அந்த வரம் இந்த அந்நிய மொழியில பேசும்போது நமக்கு கிடைக்கின்றது. Now how many of you want this gift? எத்தனை பேருக்கு இந்த கொடை வேண்டும்? எத்தனை பேருக்கு இந்த வரம் வேண்டும்? Because God is watching your hand. ஆண்டவர் உங்களுடைய கரங்களை எல்லாம் இப்போது அவர் பார்த்து கொண்டிருக்கின்றார். Praise the Lord. Praise the Lord. Those whose hands are like this, 50% only. இப்படி கை வச்சிருக்கவங்களுக்குலாம் 50%. Those whose hands are like this, 25%. அதுக்கு கீழே இப்படி வச்சிருக்கவங்களுக்கு 25%. 75%. இப்படி வச்சிருக்கவங்களுக்கு 75%. 100%. இப்படி சரியா தூக்கி இருக்கவங்களுக்கு 100%. Can you tell me what's happening to you? உங்களுக்கு சொல்ல முடியுமா என்ன நடந்தது என்று? You are shaking and vibrating. She felt cold and The shivering. Spirit of God is all over you. ஆண்டவருடைய ஆவியானவர் உன்னை சுற்றிலும் இருக்கின்றார். You will see great miracles happening through your hands. உன்னுடைய கரங்களிலிருந்து அதிக அற்புதங்களை நீ காண்பாய். The Holy Spirit is going to be your teacher. He is going to teach you the Bible. ஆண்டவருடைய ஆவியானவர் உனக்கு கற்றுத் தரப் போகின்றார். You know what the Lord says? The Lord says she has got a deep passion for the word of God, and I am fulfilling her thirst and hunger. ஆண்டவர் இயேசு இவ்வாறு சொல்கின்றார், ஆண்டவருடைய வார்த்தைக்கு உனக்கு ஒரு தாகம் இருக்கின்றது, நான் அதை பூர்த்தி செய்வேன் என்று ஆண்டவர் கூறுகின்றார். The Spirit of God is saying, you made a prayer and you said, God, I want to learn the Bible like this. நீ ஒரு ஜெபம் செய்தாய், ஆண்டவரிடத்திலே ஒரு விண்ணப்பம் எழுப்பினாய், நான் இந்த பைபிளை படிக்க வேண்டும் என்று சொல்லி. You said that prayer, and that's the time the Lord told me to call you. நீ அந்த ஜெபத்தை சொன்னபோது ஆண்டவருடைய ஆவியானவர் என்னிடம் இவ்வாறு சொல்லும்படியாக சொன்னார். And you said that prayer, and the Holy Spirit made me to call you, and I called you at that very moment, and this is the prayer you made, and the Lord wants to confirm and tell you He has answered your prayer. இந்த ஜெபத்தை சொன்னதும் ஆண்டவருடைய ஆவியானவர் என்னிடம் சொன்னார், உன்னிடம் சொல்லி அதை உறுதி செய்யும்படியாக. ஆண்டவருடைய ஜெபத்தை கேட்டார். You said that prayer. அந்த ஜெபத்தை நீங்கள் சொன்னீர்களா? You can whisper, just a whisper. God can hear even a whisper. நீங்கள் மிகவும் அமைதியாக முனங்கினால் கூட அது ஆண்டவருக்கு தெரியும். Praise the Lord. Praise the Lord. Blessed are the hungry and thirsty, for they shall be filled. பசி தாகம் உள்ளவர்களை நீங்கள் பேறு பெற்றோர், ஏனெனில் நீங்கள் நிறைவு அடைவீர்கள். Okay, now how to receive the gift of tongues? எவ்வாறு நாம் அந்நிய மொழி பேசும் வரத்தை பெற்றுக்கொள்ளப் போகின்றோம்? Be attentive. நன்றாக கவனமாக கேளுங்கள். Sister, be attentive. நீங்களும் கவனமாக கேளுங்கள். Okay, watch this. Blessed be God and Father of our Lord Jesus Christ, who has blessed us. நம்மை ஆசீர்வதித்த ஆசீர்வாதங்களால் நிரப்பிய ஆண்டவர் இயேசும் கடவுளும் போற்றப்படுவார்களாக. Not who will bless us, but has blessed us. ஆசீர்வதிப்பவர்கள் அல்ல, ஆசீர்வதித்தவர்கள். Say that, has blessed us. நம்மை ஆசீர்வதித்திருக்கின்றார்கள். Hello, He will not bless you, He has blessed you. இனிமேல் அவர்கள் ஆசீர்வதிப்பதில்லை, ஆனால் ஏற்கனவே ஆசீர்வதித்துள்ளார்கள். Has blessed us, not some. கொஞ்சமாக அல்ல, நம்மை நிறைவாக நிறைவாக எல்லா ஆசீர்வாதங்களுடன் நம்மை நிரப்பி இருக்கின்றார்கள். Not some, ella. எல்லாம் குறைவாக அல்ல, நிறைவாக. Not some, ella. கொஞ்சம் அல்ல, நிறைவாக. Konja illa, ella. கொஞ்சம் அல்ல, நிறைவாக. எல்லாம். Konjam illa, ella. கொஞ்சம் இல்ல, எல்லாம். Elam. எல்லாம். Elam. எல்லாம். Right? If it is Elam, are you there in that Elam? நீங்கள் எல்லாரும் சேர்ந்து எல்லாம் என்று சொல்லும்போது அதில் நாம் அனைவரும் சேர்ந்திருக்கின்றோம். So say to yourself, I am blessed.
எனவே உங்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், Say நான் that I'm ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கின்றேன், நான் I ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கின்றேன், am blessed. நான் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கின்றேன், I am blessed. நான் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கின்றேன். I am blessed with all spiritual blessing. என்னை விண்ணக ஆசீர்வாதத்தால் ஆண்டவர் நிரப்பி இருக்கிறார். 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 Okay. Now did he say some spiritual blessing or LM? எல்லா கொஞ்சம் சொன்னாரா? எல்லாம் Concha concha? சொன்னாரா? Concha concha. எல்லாம் Concha concha. இல்ல. Concha concha. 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 எல்லாம். I said concha. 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 Some. எல்லாம். Some. அஹ். Some. If you say all, then the gift of tongues is included in that all. நீங்கள் எல்லாம் என்று சொன்னால் டங்ஸ் என்று சொல்லக்கூடிய புதிய மொழி பேசுகின்ற அந்த கொடையும் அதோடு சேர்ந்திருக்கிறது அல்லவா? So God is saying, I have blessed you. ஆண்டவர் சொல்கின்றார், நான் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறேன். What are you saying? நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? God said, Abraham. Abraham said, yes, I am Abraham. Now God is saying to you, you are blessed with all blessing. What are you saying? No, ஆண்டவர் சொன்னார். No, yes. ஆண்டவர் சொன்னார் ஆபிராம் அல்ல ஆபிரகாம் என்று. ஆபிரகாம் சொன்னார் ஆபிரகாம் என்று. ஆண்டவர் சொன்னார் உங்களை எல்லா நலன்களாலும் நான் ஆசீர்வதித்திருக்கிறேன் என்று. நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? No. Some, yeah, all. Some. So according to this word, have you received the gift of tongues? இந்த வாக்குறுதியின்படி நீங்கள் இந்த அந்நிய மொழி பேசும் டங்ஸ் என்ன சொல்லக்கூடிய அந்த கொடையை பெற்றிருக்கின்றீர்களா? You don't give the answer. Yes or no? Yes. So according to this word, has everybody been blessed with the gift of tongues? இந்த வாக்குறுதியின்படி எல்லோரும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கின்றீர்களா? So the gift of tongues is inside of you? இந்த அந்நிய மொழி பேசக்கூடிய இந்த கொடை உங்கள் உள் இருக்கின்றதா? See, there's a difference between the gift of tongues will come and the gift of tongues inside of you. இந்த ஆசீர்வாதம் அந்நிய மொழி பேசக்கூடிய ஆசீர்வாதம் மேலிருந்து வருகின்றதா அல்லது உங்களுக்குள் இருக்கின்றதா? Which one is better? எது சிறந்தது? God is saying he has given you. ஆண்டவர் சொல்கின்றார் அதை நான் உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன் என்று. Praise the Lord. Praise the Lord. Now we are going to learn how to release what you got. இப்போது நீங்கள் எதை படிக்க போகின்றீர்கள்? உள்ளே வைத்திருப்பதை எவ்வாறு வெளியே கொண்டு வருவது என்று. So according to this word, has God blessed everybody with the gift of tongues? இந்த வாக்குறுதியின்படி எல்லோரையும் ஆண்டவர் இந்த கொடையினால் அவர் நிரப்பி இருக்கின்றார். அந்நிய மொழி பேசக்கூடிய இந்த கொடை எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. Nobody said yes. எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கின்றதா? Ask them again, ask them again. எல்லோருக்கும் இந்த அந்நிய மொழி பேசக்கூடிய கொடை கொடுக்கப்பட்டிருக்கின்றதா? Now how many of you believe in Jesus? எத்தனை பேர் ஆண்டவர் இயேசுவிலே நம்பிக்கை வைத்திருக்கிறீர்கள், விசுவாசம் வைத்திருக்கின்றீர்கள்? Okay, now if you believe in Jesus, Jesus said, all those who believe in him, they shall speak with new tongues. நீங்கள் அவ்வாறு நம்பினால் ஆண்டவர் இயேசு இவ்வாறு சொல்கின்றார், நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாக இருந்தால் நீங்கள் அனைவரும் அந்நிய மொழியில் புதிய மொழியில் பேசுவீர்கள் என்று. How many of you know a film actress named Nagma? எத்தனை பேருக்கு நக்மா என்ற ஃபில்ம் நடிகை, சினிமா நடிகை தெரியும்? எத்தனை பேருக்கு தெரியும் சினிமா நடிகை நக்மா என்பவர்? How do they know Nagma? Tamil? No. Yes. Okay. She's my good friend. நக்மா என்னுடைய சிறந்த நண்பர். You might be surprised because she was, listen, will you listen? எல்லோரும் கொஞ்சம் கவனியுங்கள். She was in the hospital fighting life and death. அந்த நக்மா என்பவர் மருத்துவமனையிலே உயிருக்கு போராடி கொண்டிருந்தார். And somebody gave her my CD. யாரோ ஒருவர் என்னுடைய இந்த சீடியை கொடுத்திருக்கிறார்கள்.
She heard it, and in 24 hours she was out of the hospital. அந்த சீடியை கேட்டு 24 மணி நேரத்திலே அவர்கள் அந்த மருத்துவமனையில் இருந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டார்கள். சுகமடைந்து அவர்கள் வெளியே வந்தார்கள். And one day, praise the Lord. Oh, Nagma got healed, clapping. All of you all got healed. No, clapping. சுகமடைந்ததனால் எல்லாருக்கும் சந்தோஷம். Okay. She called me up once when I was in ministering to somebody. நான் ஒரு முறை ஊழியத்திற்கு சென்றிருந்த போது அவர்கள் என்னை அழைத்தார்கள். I was in the hospital praying for a small boy who was suffering from cancer. நான் மருத்துவமனையிலே ஒரு சிறிய குழந்தை கேன்சர் வியாதியினால் பாதிக்கப்பட்டிருந்ததற்கு நான் ஜெபித்துக் கொண்டிருந்தேன். It was 12 o'clock at night. அப்போது இரவு மணி 12 when I received a call. எனக்கு அந்த ஃபோன் கால் வந்தபோது, and I went to a house. It was about 1:45 in the morning. நான் அவர்களுடைய வீட்டுக்கு சென்றபோது அதிகாலை 1 மணி. Up to 3:30 I was sharing with her Jesus. நான் 3:30 மணி வரைக்குமாக ஆண்டவர் இயேசுவை பற்றி அவர்களோடு பகிர்ந்து கொண்டிருந்தேன். And one day she came for a service. அவர்கள் ஒரு நாள் என்னுடைய இந்த ஜெப கூட்டத்திற்கு வந்தார்கள். So she was a teacher of art of living. அவர்கள் வாழ்க்கை எவ்வாறு வாழ்வது, வாழ்க்கை முறை என்ற அந்த ஒரு பயிற்சியை கற்றுக் கொடுப்பவர்கள். She had come with another Miss India who was a former Miss India. So both of them came together. அந்த நக்மா என்பவர்கள் முன்னாள் மிஸ் இந்தியா பட்டத்தை பெற்ற வேறொருவருடைய அவருடைய நண்பரை கூட்டிக் கொண்டு வந்தார்கள். Both were teachers of art of living. அவர்கள் இருவரும் வாழ்க்கை முறை ஆர்ட் ஆஃப் லிவிங் என்ற அந்த பயிற்சியை கொடுப்பவர்கள். So they said, whatever you are teaching, we teach the same. அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் என்னெல்லாம் இங்கு சொல்லிக் கொடுக்கின்றீர்களோ அதை நாங்களும் சொல்லிக் கொடுக்கின்றோம் என்று. So I said, you are teaching the same that is in the Bible. நான் சொன்னேன், நீங்கள் வேதாகமத்தில் இருப்பதையே நீங்களும் கற்றுக் கொடுக்கின்றீர்களா என்று. If I die, I know where I am going. நான் இறந்தால் நான் எங்கே போவேன் என்று எனக்கு தெரியும். If you die now, do you know where you are going? இப்போது நீங்கள் இறந்தால் நீங்கள் எங்கே செல்வீர்கள் என்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டேன். She was quiet. ஆனால் அவர்கள் அமைதியாக இருந்தார்கள். So I called her the next day and I said, why don't you come for a service? எனவே மறுநாள் நான் அவர்களை அழைத்து, நீங்கள் ஏன் ஒரு ஜெப கூட்டத்திற்கு நீங்கள் வரக்கூடாது என்று நான் கேட்டேன். So there was a person who was deaf. அங்கே காது கேளாத ஒருவர் இருந்தார். Another person who had cataract eyes. கண்களிலே புரை வந்த ஒருவரும் அங்கே இருந்தார். So I called both the ladies, one Miss India and the other one Nagma. நான் இந்த இருவரையும், மிஸ் இந்தியாவையும் இந்த நக்மா என்பவர்களையும் நான் அழைத்தேன். And I taught them how to pray. நான் அவர்களுக்கு எவ்வாறு ஜெபிப்பது என்று கற்றுக் கொடுத்தேன். When they prayed, both these people fell down. அவர்கள் 2 பேரும் ஜெபித்த போது மற்ற இந்த நோயாக இருந்த 2 பேரும் கீழே விழுந்தார்கள். And Nagma and the Miss India, she also fell down. நக்மாவும் மிஸ் இந்தியாவும் கீழே விழுந்தார்கள். Praise the Lord. Praise the Lord. Hallelujah. Hallelujah. They were so happy because the eyes got healed, the deaf ears opened. அவர்களுக்கு மிகுந்த சந்தோஷம், ஏனென்றால் கண்களிலே இருந்த அந்த புரை சரியாகி விட்டது, மற்றொருவருக்கு காது கேட்டு விட்டது. So I looked at them and I said, I feel very very sad for you. நான் அவர்களை பார்த்து சொன்னேன், உங்களுக்காக நான் மிகவும் வருந்துகிறேன் என்று. So they were surprised, why are you so sad? அவர்கள் கேட்டார்கள், ஏன் எங்களை பற்றி நீங்கள் வருத்தப்படுகிறீர்கள் என்று. I said, when I was a small boy, I learnt maths. நான் சொன்னேன், நான் சிறிய பையனாக இருந்தபோது நான் கணக்கு கற்றுக்கொண்டேன் என்று. And I learnt 15 comes before 18. நான் எவ்வாறு படித்தேன் என்றால் 15ற்கு முன்னால் 18 வருகின்றது என்று படித்தேன் என்று சொன்னேன். Which one comes first? எது முதலில் வரும்? 15 comes first. 15 முதலில் வரும். So I asked them, which one comes first? What you learnt in maths? நான் அவர்களிடம் கேட்டேன், நீங்கள் என்ன படித்தீர்கள் என்று. They said 15 comes before 18. அவர்கள் சொன்னார்கள் 15 18க்கு முன்னால் வரும் என்று படித்தோம். I said, that's what even I want to tell you. நான் அதைத்தான் சொல்ல விரும்புகின்றேன். Now 18 says, all those who believe in Jesus, 18 சொல்கின்றது, ஆண்டவர் இயேசுவில் நம்பிக்கை வைப்பவர்கள் when they lay hands on the sick, they shall recover. நோயாளிகள் மேல் கைகள் வைக்கும்போது அவர்கள் சுகமடைவார்கள். Correct? சரியா? Because you laid hands on verse 18, the person got healed. 18 சொன்னபடி உங்கள் கரங்களை நீட்டும் போது அந்த நோயாளிகள் குணமடைவார்கள். And verse number 15 says, 15வது வசனம் இவ்வாறு சொல்கின்றது. 16 says, 16வது வசனம் இவ்வாறு he சொல்கின்றது. that believes and is baptized shall be saved, he that does not believe shall be damned. ஆண்டவர் பெயரால் அவரை விசுவாசித்து அவர்கள் ஞானஸ்நானம் பெறுபவர்கள் மீட்படைவார்கள். ஆனால் அவர்களை விசுவாசம் கொள்ளாதவர்கள் அவர்கள் அழிவுக்கு ஆட்கொள்ளப்படுவார்கள். I am feeling sad for you because you are not yet baptized.
நீங்கள் உங்களுக்காக நான் கவலைப்படுகின்றேன், ஏனென்றால் நீங்கள் ஞானஸ்நானம் பெறவில்லை என்று சொன்னேன். I don't know what's going to be your future. உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று எனக்கு தெரியவில்லை. Just think about it. If verse number 18 can work, verse number 16 also works. அவர்களிடம் சொன்னேன், அந்த இறைவசனம் 18 அது சரியாக வேலை செய்ததென்றால் 17 வேலை செய்யும் என்று சொன்னேன், 16 வேலை செய்யும் என்று சொன்னேன். In 15 days she got baptized. 15 நாட்களிலே அவர்கள் ஞானஸ்நானம் பெற்றார்கள். Praise the Lord. Hallelujah. Hallelujah. There are many people in the film industry who have received the word of God. நிறைய பேர் இந்த திரையுலகத்தில் இருப்பவர்கள் இறை வார்த்தையை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். By God's grace, He takes me even to the film industry to preach. அந்த நடிகை இப்போது அந்த திரையுலகத்திற்கு சென்று நற்செய்தி அறிவிக்க அழைத்து செல்கின்றார்கள். He also takes me to big industries and big companies to share Jesus. அவர்கள் என்னை பெரிய பெரிய நிறுவனங்களுக்கு, தொழிற்சாலைகளுக்கு அழைத்து சென்று ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள செய்கின்றார்கள்.